நீங்க செஞ்சிருக்கீங்க, இவங்க செஞ்சு இல்ல. சரியா? அதுதான் நான் சொன்னேன். இப்ப பழைய கதை வேணா, இப்ப புதுசா இந்த பயணம் போட சொல்லி அதுதான் நான் சொன்னேன். மற்றது இன்னொரு விஷயம் சொன்னீங்க, நீங்க 3 பேர் மட்டும் தான் எழுப்பி பேசிட்டு இருக்கீங்க. மத்த நான் ஏற்கனவே ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்கேன், தலைவர் அவர்களே இவங்கெல்லாம் புதியவங்க, உங்க பேர் சொல்லி பேச வைங்கன்னு சொல்லியிருக்கேன். அவங்களுக்கும் ஜனநாயக உரிமை இருக்கு. ஆனா அவங்க பேசாம இருந்துட்டு இதை நீங்க எங்க மேல குற்றம் சாட்டுறது இந்த உறுப்பினர் யாருமே பேச மாட்டேங்க. எழுப்பி பேச சொல்லுங்க. நான் வேணும்னு சொல்றேன். யாராவது தயவு செஞ்சு நான் பேசிக்கிட்டு இருக்கேன், கை காட்டாதீங்க. சரியா? அப்ப எங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, உங்க டைம்ல நீங்க பேசுங்க. தலைவர் அவர்களே, நான் என்னுடைய டைம்ல நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் சின்ன பையனா வந்து இந்த சபைக்கு வந்திருந்த போது எனக்கு பேச தெரியாது. ஆனா அவன் பேச சொல்லி தூண்டுனா, பேசுங்க பேசுங்க உங்களோட கருத்தை சொல்லுங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்டு இன்னைக்கு நான் அந்த அளவுக்கு வந்திருக்கிறேன். இந்த மூணு பேருங்கிற கதையை இதோட விட்டுருங்க. அவங்களுக்கு பேச சொல்லுங்க. කලි සභාවකම අපි පිළිගත්තා වගේ වෙයි කියලා. අර ඒකින්ද සමහර මයික් එක ගන්න මේ කවුරුන් පස්සේ බලන්න කිසිකෙත් වන්නේ කියලා අපි අමතක අද තියෙන එකේ අපි වන්දාට මේ කිලියා ගන්න ලේකම් දුන්නා. උද ආගෙන අපි කතා කරමු කියලා. හරිද? ඒකෙන්ද මේක අද තියෙන එක අපි විරුද්ධයි කියලා කියනවා.